Hello viewers, நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைமா ஒரு நியூ மொபைல் அன்பாக்சிங் பண்றோம். Vivo X90 Pro. வாங்க பாப்போம் மொபைல் எப்படி இருக்குன்னு. என்ன வெட்டருக்கு எடுத்துட்டாரு. அவசரப்பட்டு கிழிச்சிட்டேன். இதுக்கு என்ன செய்யணும்? கட் பண்ணுங்க ப்ரோ, ரெண்டு சீலை அப்படி கட் பண்ணுங்க இதை வச்சு. பாக்ஸ் பக்காவா இருக்குங்க. X80 ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு 1 இயர் 90 சீரிஸ் இறங்கினதுலேருந்து 90 ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் கிடச்சிருக்கு. ஃபோன் மாதிரி வருமானு பார்க்குறேன், வரமாட்டேங்குது. Check box. Vivo X90 Pro எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. மொபைலை பார்த்துக்கங்க. 5G மொபைல் 12/256 RAM. அந்த நைட் டைம் ஃபோட்டோகிராஃபி வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சீஸோட கோஆப்ரேட் பண்ணிவிட்டு அவங்க பார்ப்போம். பவர் பண்ணி சைடில் வச்சுட்டு பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, சிம் எஜெக்டர் பின் ஒன்று, அப்புறம் ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு இந்த பாக்ஸில் ஒன்றும் இல்லை, புக்லெட்ஸ் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் ஒரு Type-C to Type-C கேபிளும், $120 வாட்டுக்குள்ள Type-C to Type-C கேபிள் சார்ஜிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஷ் சார்ஜ் தான். அப்போ மொபைல் எப்படி இருக்குன்னு சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் அன்பாக்சிங் இவ்வளோதான் இருக்குது. மொபைல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். சரியா ஃப்ரெண்ட்ஸ், டாடா பாய்.